இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ராணிபேட் ஆர்காட் பிரியாணி. இது பிரியாணி பார்த்திங்கன்னா அரபு நாட்டிலேருந்து தான் வந்தது. ராஜாக்கள் வந்து விருந்து வைக்கும் போது இந்த பிரியாணின்னு ஒரு மசாலா கலவை கொண்ட ஒரு கறியெலாம் போட்டு ஒரு அரிசி போட்டு தானியங்கள்லாம் சேர்த்து ஒரு பிரியாணி பண்ணாங்க. அது அளவுக்கு அதிகமாக மசாலா இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இந்த பிரியாணியை சாப்பிட்லாம். அந்தளவுக்கு குறைஞ்ச மசாலாவோடைய நிறைஞ்ச டேஸ்ட்டோடைய